हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्ण हरे हरे कृष्ण माता जी। प्रणाम माता जी। माता जी हरे कृष्ण। हरे हरि बोल। हरे कृष्ण माता जी। हरे प्रणाम माता कृष्ण। जी। हरे कृष्ण मानिकली माता जी प्रणाम। हरे कृष्ण प्रणाम। हरे कृष्ण माता जी हरि बोल. हरे कृष्ण। நல்லபடியா இப்ப நம்ம L3 கிளாஸ்ல NOI லெட்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் உபதேசாமிர்தம் செஷன்ல माता जी। அவசியம் மாதாஜி பிரணத்தி ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम ज्ञानतिमिरान्धस्य ज्ञानार्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरो वैष्णवांश श्रीगुरुं साग्रजातं सदगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादा सदगणललिता श्रीविशाखान्वितां हे कृष्ण करुणा सिंधो दीनबंधो जगत्पदे गोपेश गोपिका कांद राधा कांद नमोस्तुते तप्त कांदन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये पाञ्चकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाससात्यदि सदारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। अल्लाह माता जी की हरे कृष्णा। हरे कृष्णा माता जी प्रणाम माता जी। हरे कृष्णा. प्रणाम। ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இப்போ நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம். உபதேசாமிர்தம் அப்படின்றது அஹ், நம்மளுக்கு ரூப கோஸ்வாமி அவங்க கொடுத்தது. உபதேசங்கள்ல அமிர்தமான உபதேசம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான புக்கு. என்ன அப்படின்னா நம்ம பக்தி பண்ணணும். நம்ம எல்லாரும் எதுக்காக இங்க ஒண்ணா இருக்கோம் அப்படின்னா சுக்ருதி பகவானோட காஸ்ட்லெஸ் மர்சி, கிருஷ்ணாவோட பரிபூர்ண அனுகிரகம். இந்த மாதிரி ஒரு பானஃபைட் பரம்பரால இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்மலாம் வந்தது பகவத்கீதைக்காக. கரெக்டா? பகவத்கீதை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கே ஒரு சுக்ருதி வேணும். இல்லைன்னா எல்லாராலையும் பகவத்கீதையில லேர்ன் பண்ண முடியாது. சரி, இப்போ நம்ம L1 L2ல நல்லபடியா பகவத்கீதை நம்ம லேர்ன் பண்ணியிருக்கோம் பகவானோட அனுகிரகத்துல நம்ம எல்லாரும். பகவத்கீதையில நிறைய பகவானுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அவங்களுக்கு எப்படிலாம் இருந்தா பிடிக்கும் அப்படின்றது பார்த்தோம். நம்மளை விட அவங்க ரொம்ப ஆவலா இருக்காங்க நம்ம அவங்கள அடையணும் அப்படின்றதையும் 12th சாப்டர்ல பர்டிகுலரா பார்த்தோம் இல்லைங்களா?
பக்தி சேவை அந்த அத்தியாயத்துல, பக்தி யோகத்துல கடைசி அத்தியாயத்துல பார்த்தோம். நம்மளை விட பகவானுக்கு நம்ம மேல ரொம்ப பிரீத்தி. நம்ம நினைக்கிறோம் நம்ம தான் ஏதோ நிறைய கஷ்டப்பட்டு பக்தி பண்ணி பகவான் அடையணும்னு நினைக்கிறோம், பகவானுக்கு என்ன ஜாலியா இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இப்போ அது வந்துடும், எனக்குலாம் வந்துடும். சரி, ஆனா பகவத்கீதை வாசிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது நம்மளை விட ரொம்ப ஆவலா இருக்கிறது பகவான் அப்படின்றது. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில பக்தி பண்ணி என்கிட்ட வந்துட மாட்டியா, சின்ன சின்ன பக்தி பண்ணியாவது நீ என்னை வந்து அடைஞ்சிட மாட்டியா அப்படின்னு ரொம்ப ஆசையா சொல்லுவாங்க. அதே மாதிரி குணங்கள் எப்படிலாம் இருந்தால் நம்மளை பகவானுக்கு பிடிக்கும் அப்படின்னு. ஸோ கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் நம்மளாம் இருக்கோம், வைஷ்ணவர்கள் அப்படின்ற அந்த ஒரு அடையாளம் நம்ம எல்லாருக்கும் இருக்கு. ஸோ அந்த அடையாளம் வெறுமனே உடையில மட்டுமா அப்படின்னா இல்லை, நம்மளோட குணத்திலையும் இருக்கணும். ஏன்னா குணத்துல இருந்தால் தான் கிருஷ்ண பக்தின்றது. ஸோ அந்த குணமே நல்ல பூர்ணமா அழகா மிளிரணும் அப்படின்னா நமக்கு கைடன்ஸ் வேணும். கரெக்டா? பகவான் பகவத்கீதையில எல்லா உபதேசங்களும் கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் சப்போர்ட்டிவா நமக்கு வந்து கைடன்ஸ் வேணும். ஆச்சாரியர்கள்கிட்டேருந்து, பரம்பரைக்கிட்டேருந்து இன்னும் நம்மள மைன்யூட்டா நம்மளை வந்துட்டு நல்லா ட்ரிம் பண்ணுறதுக்கு. அந்த வகையில் அந்த உபதேசாமிர்தம் அப்படின்றதுல நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணுறதுக்கு நிறைய உபதேசங்கள், அமிர்தமான உபதேசங்களை நம்மளுக்கு ரூப கோஸ்வாமி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம இந்த உபதேசங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, பகவானுக்கு பக்தி பண்ணணும் பகவத்கீதை லேர்ன் பண்ணுறோமா, அதை நம்மளால பூர்ணமாக பண்ண முடியும், தெளிவாக பண்ண முடியும். ஏன்னா பக்தி பண்ணணும் பண்ணணும்ன்ட்டு எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா விம்சிக்கலாக பண்ணுவாங்க, தனக்கு தோணுன மாதிரி செய்வாங்க. சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு, எல்லாரும் ரொம்ப பிஸியாக வந்துட்டு காலையிலேருந்து ஈடுபட்டுட்டு இருந்திருப்பாங்க. குறைகள் கிடையாது, நல்லது தான். மகாலட்சுமி வீட்டில் இருந்தால் செல்வம் செழிக்கும் அப்படின்னு ஒரு மங்களகரமான நல்ல ஒரு விஷயம். ஆனால் நம்ம ஒருத்தவங்க இப்போ மேரேஜ் ஆனவங்கள நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கப்புலாக கூப்பிடணும். கரெக்டா? அதுதான் ரொம்ப நல்லது. ஒய்ஃபை மட்டும் கூப்பிட்டா அது என்ன ஆகும், அவங்களுக்கு அவ்வளோ உடன்பாடு இருக்காது. அப்படியே வந்தாலும் ரொம்ப சங்கோஜகம் அந்த இது இருக்கும், அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு மனசெல்லாம் வந்துட்டு அவங்க கணவன் மேலே தான் இருக்கும், சாப்பிட்டாங்களான்னு தெரியலையே, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு இருக்கும். கரெக்டா? நம்ம கூட இல்லாமல் இருக்கோமே அப்படின்றது. இப்போ நம்மளே ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறோம், நம்மளை வந்து ஒரு ஃப்ரெண்ட் வந்து ஒரு கெட் டுகெதர் கூப்பிடுறாங்க அப்படின்னா நம்ம போனாலும் என்னென்னு ஞாபகம் இருக்கும், வீட்டில் எல்லாம் தனியாக இருக்காங்களே, டயத்துக்கு சாப்பிட்டாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் கூப்பிட்டாங்களேன்ற ஒரு மரியாதைக்கு நம்ம போயிட்டு வந்துடுவோம். கரெக்டா? ஸோ அதனால தான் எப்பயுமே நம்ம வந்து பகவானை நம்ம வந்துட்டு வழிபாடு பண்ணும்போது பகவானுடைய இதயத்திலே மகாலட்சுமி இருக்காங்க, ஸ்ரீவத்சத்தில் ஸ்ரீவத்ச ரூபமாக இருக்காங்க. அப்போ நம்ம பகவானை வழிபாடு பண்ணும்போது மகாலட்சுமியும் அங்கே இருக்காங்க, மகாலட்சுமியும் நம்ம சேர்த்ததை நம்ம ஆராதனை பண்ணுறோம். அந்த புரிதல் இல்லை, அந்த புரிதல் இல்லாதனால என்னென்னா இப்போ தனித்தனியாக வந்துட்டு நிறைய பூஜைகள் புனஸ்காரங்கள் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா மகாலட்சுமி அம்மாவுக்கும் வருவாங்க, ஏன்னா கூப்பிட்டாச்சு வந்து தான் ஆகணும் அவங்க. ஆனால் அவங்க மனசெல்லாம் எங்கே இருக்கும், பகவானுக்கு அவங்க பாத சேவனம் பண்ணணும், அங்கே பகவான் மேலே தான் இருக்கும். அதே பெருமாளே நம்ம கூப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, கிருஷ்ணாவே, அவங்க இதயத்திலேயே மகாலட்சுமி அம்மா இருப்பாங்க. ஸோ 2 பேரையும் சேர்த்து நம்ம இன்வைட் பண்ண மாதிரி ஆகும் பூஜை பண்ணும்போது. இப்போ நம்ம கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல நம்ம சாண்டிங் பண்ணுறது, நம்ம பக்தியில் ஈடுபடுறதெல்லாம் என்ன 2 பேரும் சேர்த்து ஆராதிக்கிறது தான். சரிங்களா? அப்போ இது பூர்ணமாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால எதுக்கு இதை நான் இப்போ சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்கிறோம், ஆனால் அதில் உள்ள அர்த்தத்தோடு நம்ம செய்கிறோமா, எது செய்யணும் எது செய்யக்கூடாது இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுதா அப்படின்னா தெரியறதில்ல, இல்லைங்களா? அப்போ நம்ம இந்த மாதிரி உபதேசங்கள்லாம் கேட்கும்போது என்ன பண்ணணும், பக்தினா அதை எப்படி பண்ணணும் அப்படின்றத இந்த மாதிரி ஆச்சாரியர்கள் வழியாக கேட்கும்போது நமக்கு ஒரு புரிதல் ஏற்படும். ஓ, இப்படி தான் பக்தி பண்ணணும் அப்படின்றது. ஸோ அதை தான் நம்ம வந்துட்டு இந்த புக்கில் நம்ம வாசிக்கிறோம். ரூபகோஸ்வாமி அவங்க தான் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஷட்கோஸ்வாமிகள் பற்றி அழகாக வந்து புஷ்ப மாதாஜி ஃபஸ்ட்டு கிளாஸ்லேயும் நல்லபடியாக சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா அந்த 6 கோஸ்வாமிகள் அவங்களாம் மஞ்சரிஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? பகவானுக்கு நித்திய சேவை நித்திய கைங்கரியத்தில் ஈடுபடுற மஞ்சரிஸ்.
ராதாராணி அம்மாவும் கிருஷ்ணாவும் கோலோகத்தில் இருக்காங்க. அவங்க கூட அஷ்டசகிகள் இருக்காங்க. அவங்களுக்கு சேவகம் பண்ணுறவங்க மஞ்சரீஸு. ஸோ மஞ்சரீஸ் தான் ரொம்ப இன்டிமேட்டான ரிலேஷன்ஷிப்பில் ராதாராணி அம்மாவோட இருப்பாங்க. சரிங்களா? கிருஷ்ணா கூடயும் ராதாராணி அம்மா கூடயும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க யார் அப்படின்னா மஞ்சரீஸ் தான். ஏன்னா அவங்க தான் கூட இருந்து எல்லா பணிவிடைகளும் செய்வாங்க. ஸோ அப்படிப்பட்ட மஞ்சரீஸ் வந்து நம்மளுக்கு என்னென்னா இந்த ஷட்கோஸ்வாமிகளாக வந்திருக்காங்க. பரம்பரையிலையும் நிறைய மஞ்சரீஸ் தான் வந்திருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில் ரூப மஞ்சரி அப்படின்றவங்க தான் ரூப கோஸ்வாமி. நம்மள ரூபானுகாஸ் அப்படின்னு நம்ம வந்துட்டு பார்க்குறோம் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வந்து ரூப கோஸ்வாமி தான் என்னென்னா சைத்தன்ய மகாபிரபுவோட இதயத்தை புரிஞ்சவங்க. சைத்தன்ய மகாபிரபு பகவானே தான். பகவான் எதுக்காக அவதாரம் எடுத்தாங்க? பக்தியை கொடுக்கணும், நாம சங்கீர்த்தனத்தை கொடுக்கணும்னு. ஸோ அவங்க இதயத்தை ரொம்ப நல்லபடியாக புரிஞ்சவங்க ரூப கோஸ்வாமி. ஸோ அவங்களோட உபதேசங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? கிருஷ்ணாவை நல்லபடியாக ப்ளீஸ் பண்ண முடியும். சரிங்களா? அதனால இதெல்லாம் நம்ம வாசிக்கிறோம் அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணணும்? லைஃப்பில் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அப்போ தான் கிருஷ்ணாவுக்கு நம்மள ரொம்ப நல்லபடியாக பிடிக்கும். சரிங்களா? அப்போ நம்மளால் இன்னும் ஈஸியாக பக்திலையும் ப்ராக்ரஸ் ஆக முடியும். அப்போ சைத்தன்ய மகாபிரபு இந்த ஷட்கோஸ்வாமிகள் 6 கோஸ்வாமிகளுக்கு, அதாவது ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ரகுநாத தாச கோஸ்வாமி, ரகுநாத பட்ட கோஸ்வாமி, கோபால பட்ட கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி, இந்த 6 பேர் இருக்காங்க. அவங்க 6 பேருக்கும் 4 கட்டளைகளை கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா நிறைய கால மாற்றங்கள்னால பகவான் நடத்தின அந்த பாஸ்ட் டென்ஸ்ல லீலைகள் அந்த இடம்லாம் வந்து அப்படியே மறைஞ்சிருது. எப்பயுமே பகவானோட விஷயங்கள் எதுவும் அழியாது, மறைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்க நடத்தின லீலைகளுக்கான இடங்கள்லாம் அப்படியே மறைஞ்சிருச்சு மாற்றங்கள்னால. அப்போ சைத்தன்ய மகாபிரபு சொன்னாங்க, இவங்க 6 பேருக்கும் நீங்க அதெல்லாம் கண்டுபிடிங்க. பகவான் எங்கெங்கெல்லாம் கிருஷ்ணர் விருந்தாவனத்தில் மதுராவில் எங்கெங்கெல்லாம் லீலைகள் பண்ணாங்க அதெல்லாம். இப்போ நம்ம ரொம்ப ஈஸியாக நம்ம இப்போ வந்து விருந்தாவன் யாத்திரைலாம் பண்ணோம்னா பகவான் எங்கே வந்து உணவாக இருந்தினாங்க, எங்கே வந்து அவங்க சறுக்கு மரம் விட்டாங்க, எங்கெல்லாம் அவங்க வந்து அவங்களோட பாஸ்டன்ஸ்லாம் பண்ணாங்கன்றதை ரொம்ப அழகாக காளிங்க நடத்தினம் எங்கே பண்ணாங்க அதெல்லாம் நம்மளால இப்போ ரொம்ப ஈஸியாக நம்மளால பார்க்க முடியும். வித்தின் ஒரு 1 வீக் அங்கே ஸ்டே பண்ணோன்னா எல்லா இடத்தையும் நம்ம போய் அழகாக பார்த்துட்டு வந்துடலாம். இவ்வளோ ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னா அதெல்லாம் யார் செஞ்சு கொடுத்தா? இவங்கெல்லாம் இருந்தான். சரிங்களா? இப்பயும் நம்ம அங்கே போனோன்னா பகவான் உணவார் இது பிரசாதம் அந்த இது எடுத்த இடம் பார்த்தீங்கன்னா அங்கே பிளேட்லாம் இருக்கும் கல்லுலேயே. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்மளால வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அது மாதிரி பகவான் வந்து சறுக்கு மரம் விட்ட இடம். சரிங்களா? இதெல்லாம் நம்ம விருந்தாவனில் போனால் கண்டுபிடிச்சி நம்மளால பார்க்க முடியும். ஏன் இதெல்லாம் நம்மளால எப்படி இப்போ 5000 வருஷம் முன்னாடி நடந்தது இப்போ நம்ம எந்த கஷ்டமும் இல்லை, ஒரு டிவோட்டியோட போனோம்னா அழகாக இந்த இடத்துல நம்மளும் பார்க்க முடியும். சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு யார் இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப அசசபிளாக கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா சைத்தன்ய மகாபிரபுவோட கட்டளைகளை ஏற்றுக்கிட்டு இந்த 6 கோஸ்வாமிகள் தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி வைஷ்ணவர்களை வாழ்ந்து காமிக்கணும். அதையும் வந்துட்டு ஒரு வைஷ்ணவன்னா எப்படி இருக்கணும் அப்படின்றத வாழ்ந்து காமிக்கணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி நிறைய புக்ஸ் எல்லாம் வந்துட்டு எழுதணும் அப்படின்றதையும் அவங்களுக்கு சொன்னாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கட்டளைகள்லாம் வந்து சைத்தன்ய மகாபிரபு அப்புறம் டெம்பிள் கட்டணும். சரிங்களா? 6 கோசாமிகளும் கட்டின டெம்பிள்லாம் உண்டு விருந்தாவனில். ஸோ இந்த மாதிரி 4 கட்டளைகளை அவங்க வந்து கொடுத்தாங்க. இந்த 4த்தையும் நல்லபடியாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா பகவான் நடத்தின லீலைகள் அந்த இடங்கள்லாம் கண்டுபிடிச்சது, அதுக்கப்புறம் கோயில்கள்லாம் கட்டினது, அதுக்கப்புறம் வந்துட்டு வைஷ்ணவர்களாக எப்படி வாழணும் அப்படின்றத வாழ்ந்து காமிச்சது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க வந்து ரொம்ப நல்லபடியாக புக்ஸ் நிறைய எழுதினது இதெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க நமக்கு. ஸோ அதனால நம்மள இப்போ ரொம்ப ஈஸியாக நம்ம படிக்கிறோம். சரிங்களா? ஒன்ஸ் இதெல்லாம் நம்மளுக்கு இவங்களாம் பண்ணி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், பகவான் வந்து லீலை பண்ணல, நமக்கு இதெல்லாம் இவங்களாம் மஞ்சரிஸ் டிவோட்டிஸ்லாம் எல்லாம் பண்ணலன்னு நம்மளாம் என்ன பண்ணியிருப்போம்? அதுதான் இந்த ஜட உலகத்திலேயே காமம், கோபம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் இதுலேயே உழன்று, இதுலேயே சிரமப்பட்டு, இந்த பிறப்பு சுழற்சியிலே இருந்து அதுலேயே அந்த 3 அந்த 3 ஃபோல்டு மிசரிஸ் இருக்குல்ல, அந்த நம்மளாலே நமக்கு வரக்கூடிய கஷ்டம், பிறரால் வரக்கூடிய கஷ்டங்கள், இயற்கையால் வரக்கூடிய கஷ்டங்கள், இதுலேயே சிக்கி தவிச்சிக்கிட்டே தான் இருக்கணும். இவ்வளோ சிரமத்திலேருந்து நம்மளை வெளியில் கொண்டு வரதுக்காக தான் பகவானோட லீலைகள், இந்த 6 கோசாமிகள், பரம்பரை, குரு எல்லாருமே. சரிங்களா? பிரபாத்தோட கைடன்ஸில் நம்மளாம் வாசிக்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட ரூப கோஸ்வாமி அவங்க
நமக்கு கொடுத்த உபதேசங்கள். இதை வந்து நம்ம என்ன பண்ணோம், ஒரு உபதேசத்தை நம்ம ரொம்ப நல்லபடியாக மனசில் உள்வாங்கி அதை நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்கணும் அப்படின்றது தான். சரிங்களா? இது வரைக்கும் என்னென்னா இந்த 3 ஸ்லோகத்தில் நம்ம என்ன லேர்ன் பண்ணோம் ஃபஸ்ட்டு கிளாஸ்லேருந்து, அதை தான் நான் வந்து ஒரு மறுபடியும் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக கொடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்லோகத்தில் என்ன படித்தோம் அப்படின்னா, எப்படி வந்து நம்மளோட கோபத்தை அடக்கிறது, நம்மளோட மனதை அடக்கிறது, நம்மளோட பேச்சை அடக்கிறது, அப்புறம் நம்ம நாக்கு. சரிங்களா? அந்த ஏன்னா நாக்கில் வந்து இந்த சாப்பாடும் ஒன்று இருக்குது, இன்னொன்று பேசுறது, ரெண்டுமே இருக்குது. ஸோ அதெல்லாம் எப்படி வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு. ஏன்னா ஹியூமன் லைஃப்ன்றது ஒரு அனிமல் மாதிரி வாழற வாழ்க்கை வாழக்கூடாது. நினச்சதெல்லாம் செய்யறது, ஒரு கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை வாழறது அப்படின்றது ஹியூமன் லைஃப்க்கு பொருந்தாது. சரிங்களா? ஸோ அப்போ நம்ம என்னெல்லாம் நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக மனதையும் புலன்களையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். டிசிப்ளின் லைஃப், ரெகுலேட்டட் லைஃப். இப்போ நம்ம வீடே ரொம்ப நீட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். கச்ச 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 கச்சன்னு இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி மனசே வந்து ஒரு மாதிரி தெளிவில்லாமல் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி தான் நம்மளோட லைஃபே வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி ரீசனபிளாக, ப்ளசண்ட்டாக, ஒரு தெளிவோடு இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த உபதேசங்கள்லாம் வேணும். சரிங்களா? பக்தியில் இருக்கணும், அந்த டிசிப்ளின் இருக்கணும், தாட்ஸாக என்ன வேணாலும் நினைக்கக்கூடாது. காமம், கோபம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் இது ரிலேட்டடாக நினைக்கவே கூடாது. ஒன்லி கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ். சரிங்களா? எண்ணங்களை நம்ம தூய்மைப்படுத்தணும், புலன்களை நம்ம தூய்மைப்படுத்தணும். ஸோ இதெல்லாம் ரொம்ப மஸ்ட்டு. ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு ஸ்லோகம் நம்ம பார்த்தது எப்படிலாம் நம்ம புலன்கள், அந்த கோபம், மனம் இதெல்லாம் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணுறது. அதுக்கப்புறம் 6 விஷயங்கள். சரி, இது தெரிஞ்சதுக்கப்புறம் 6 விஷயங்கள் பக்தியில் நம்மளுக்கு சிரமத்தை கொடுக்கறது, பக்தியில் முன்னேற்றம் இல்லாமல் நம்மளை வந்துட்டு தடுக்கிறது என்னென்ன அப்படின்றத பார்த்தோம். அதிகப்படியாக சாப்பிட்றது, அதிகப்படியான விஷயங்களை வந்து நம்ம வந்து சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறது, தேவையில்லாத பேச்சுக்களை பேசுறது, அப்புறம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தெரியாமல் ஸ்கிரிப்சர்ஸை வந்துட்டு ஃபாலோ பண்ணுறது. சரிங்களா? வெறும் அதாவது இப்போ வந்து வரலட்சுமி ஹோமம் பண்ணணும், ஒரு கணபதி ஹோமம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும், பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. ஆனால் அதோட அர்த்தமே தெரியாமல் பண்ணுறது. சரிங்களா? ஒரு மெக்கானிக்கலாக பண்ணுறது. சில சமயம் என்ன பண்ணிடுவாங்கன்னா பண்ணவே மாட்டாங்க, வேண்டானே ஒதுக்கிடுவாங்க. அது ரெண்டுமே தப்பு. சரிங்களா? எதுவுமே நம்ம புரிஞ்சு பண்ணணும். அதே மாதிரி ரொம்ப இந்த ஜட உலக விஷயங்கள் உள்ளவங்களோட நம்ம மிங்கிள் ஆகக்கூடாது. சரிங்களா? அப்புறம் ரொம்ப பேராசையோடு இருக்கக்கூடாது, அது இந்த ஜட உலக விஷயங்கள். ஸோ இதெல்லாம் என்னென்னா நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் நம்ம பக்தியில் முன்னேற முடியும். இதெல்லாம் வந்து அந்த கலைகள் மாதிரி. சரிங்களா? அதெல்லாம் நம்ம விளக்கணும், அதெல்லாம் நம்ம வேரோடு எடுக்கணும். அப்போ தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், பக்தியில் முன்னேற்றம் அடைய முடியும். அதுக்கு அடுத்தது 6 விஷயங்கள் நம்மளுக்கு வந்து பக்தியில் முன்னேற்றத்தை கொடுக்கறது என்னென்ன அப்படின்னா, ரொம்ப உற்சாகமாக இருக்கணும். பக்தியில் மட்டும் நம்ம வந்து சாண்டிங் பண்ணணுமா, கோயிலில் போய் சேவா பண்ணுமா, எஸ். சரிங்களா? எந்த ஒரு விஷயம்னாலும் ஹாப்பியாக என்னோட கிருஷ்ணாவுக்கு நான் பண்ணணும், என்னோட பகவானோட டிவோட்டிஸ்க்கு நான் பண்ணணும். அதில் வந்துட்டு டாமினேஷன் இருக்கக்கூடாது, நான் தான் பண்ணுவேன், அது தப்பு. சரிங்களா? ஆனால் நம்ம எந்துவாக இறங்கணும், நல்லபடியாக நம்ம நிறையா சேவைகள் பண்ணணும். அதில் அந்த அந்த உற்சாகம் இருக்கணும். அது மாதிரி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். அதுக்கெலாம் நம்ம ஸ்டோரிலாம் பார்த்தோம். அந்த ஸ்பேரோ அண்ட் கருடா ஸ்டோரியெல்லாம் நம்ம பார்த்தோம். சரிங்களா? அந்த கான்ஃபிடென்ட் வந்துட்டு நம்மக்கிட்ட எப்பயுமே இருக்கணும். நம்பிக்கை அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அப்புறம் பொறுமை அவசியம் நம்ம கையாளணும். நிறைய சேலஞ்சஸ் வரும். உங்களுக்கு சேலஞ்சஸ் அப்படின்னாலே பிரகலாத் மகாராஜர், அர்ஜுனன், அதாவது பாண்டவர்கள், சரிங்களா, பரிஷித் மகாராஜர், அதுக்கப்புறம் வந்துட்டு பிரபு பார்த்தா, இவங்க வாழ்க்கையெல்லாம் அப்படியே ஒரு தடவை நினச்சி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கெல்லாம் ஒரு சேலஞ்சுமே இல்லைன்னு தோணும். நான் தான் பண்ணுவேன். எங்கேயாவது ஒரு இடத்துல நம்மளுக்கு சேலஞ்சஸ் இருக்குது அப்படி லைஃப்பில் அப்படின்னா, பக்தியில் முன்னேற்றத்து அடையறதுக்கு ஒரு தடவை இப்படி நினச்சி பார்க்கணும். திரௌபதி அம்மாவுக்கு வந்த மாதிரியா இல்லை, பாண்டவர்களுக்கு வந்த மாதிரியா இல்லை, பிரகலாதர் மகாராஜுக்கு வந்த மாதிரியே இல்லை, பிரபு பாத்தாவுக்கு வந்த மாதிரியா இல்லை. அப்புறம் என்ன? அப்போனா அதெல்லாம் சேலஞ்சே இல்லை. நம்ம என்ன பண்ணணும், அது நம்மளாம் நினச்சிக்கிறோம், அப்பாடா என்னால் சாண்டிங் பண்ண முடியாது, என்னால் டெம்பிளில் போய் சேவை பண்ண முடியாது. அதெல்லாம் வந்துட்டு காரணமே இல்லை. சரிங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். பொறுமையோடு நம்ம அந்த சேலஞ்சஸை வந்து மேற்கொண்டு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, யுக்த வைராக்கியம் அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். என்ன இருக்கோ சரீரம் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில், எண்ணம் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில், புலன்கள் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில், சரிங்களா, ஃபேமிலி கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில், நட்பு கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில்,
எல்லாமே நம்ம கேஜெட்ஸ். கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல என்ன இருக்கு? அரிசி பருப்பு இருக்கா? பிரசாதம். சரிங்களா? தண்ணி இருக்கா? தீர்த்தம். என்ன நம்ம கிட்ட பகவானோட அனுகிரகத்துல இருக்கோ அது அத்தனை நம்ம கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல யுக்த வைராக்கியத்துல கொண்டு வரணும். சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு நம்ம என்னன்னா ஒரு கான்ஃபிடென்ட்டோட, நம்பிக்கையோட, எந்துவோட எனக்கு நம்ம கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே நம்ம பிள்ளைங்களுக்கு சேர்த்துக்கணும்னு நினைப்போம். கரெக்டா? ஏதாவது ஒரு சாக்லேட் கொடுக்குறாங்க, நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு கடைக்கு போறோம், ஒரு சாக்லேட் கொடுக்குறாங்க அன்னைக்கு. உடனே அது என்ன பண்ணுவோம்? நம்ம எடுத்து வாயில போட மாட்டோம். குழந்தைக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். இயல்பா வரும் அந்த தாட். கரெக்டா? அதே மாதிரிதான் எந்த ஒரு விஷயம் நம்ம கிட்ட இருந்தாலும் அதான் கிருஷ்ணா கான்ஷியஸ். நம்மளோட தாட்ஸ் முக்கியமா. சரிங்களா? என் இஷ்டத்துக்கு நான் பாட்டு எதை வேணும் நினைக்கவே கூடாது. அந்த தாட்ஸ் பகவானோட எனர்ஜி அது முழுமையா எதுல இருக்கணும்? பகவான் மேலதான் நிலைச்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரி எல்லாத்துலயும் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல இருக்கணும். உடனே நம்ம வந்துட்டு நம்ம வேலை செஞ்சு நம்ம வாழ்க்கையெல்லாம் பார்க்க வேணாமான்னா அக்கர்மாவில் கர்மா, கர்மாவில் அக்கர்மா ஞாபகம் வச்சுக்கணும். என்னோட செயல் வேற, பகவானுக்கான செயல் வேற கிடையாது. பிரசாதம் எடுக்கிறோம், அதுலேயே நம்மளோட பசியும் போயிடும். நம்ம சாப்பிட்றோம் பசிக்காக, அதே பிரசாதமாக இருந்ததுன்னா அதுதான் பக்தி. அதே மாதிரி தான் எல்லா செயலும். சரிங்களா? கேஜெட்ஸ் இருக்கு, அதை வந்து நான் வந்து சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்காக யூஸ் பண்ணுறேன். ஒரு சினிமா பார்க்குறேன், இல்லைன்னா ஒரு நாடகம் பார்க்குறேன்னா அது தப்பு. ஆனால் அதே கேஜெட்ஸ் நான் வந்துட்டு ஒரு கீர்த்தன் கேட்குறேன், நான் வந்துட்டு ஒரு கிளாஸ் லெக்சர் கேட்குறேன் அப்படின்னா அது பக்தி. சரிங்களா? வெறுமனே தண்ணி எடுத்து குடித்தோம் அப்படின்னா அது சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன். அதே வந்து தீர்த்தமாக குடித்தோம்னா அது பக்தி. என்னோட ஃபேமிலியை நான் வந்து என்னோட சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்காக நான் கொண்டு போகிறேன் அப்படின்னா அது தப்பு. அதே என்னோட ஃபேமிலியை நான் வந்து பக்தி மார்க்கமாக கொண்டு வரேன் அப்படின்னும்போது அது டிவோஷனல் சர்வீஸ். அதனால் நம்ம வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. டிவோஷனல் சர்வீஸ்னா அப்போ நம்ம ஃபேமிலி எப்படி பார்க்கறது? அதுலேயே அது வந்துடும். அகர்மாவில் கர்மா, கர்மாவில் அகர்மா. சரிங்களா? ஸோ அந்த புரிதலோட நம்ம என்ன பண்ணணும்? ப்ராக்டிக்கலாக இதெல்லாம் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இதெல்லாம் நம்மளுக்கு கைட் பண்ணுறதுக்கு டிவோட்டிஸ் வேணும். பொறுமை அதுவும் அவசியம் நம்ம கையாளணும். அது மாதிரி ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நான் டிவோட்டிஸோட ரொம்ப சேரக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் நம்மளே பொறுமையாக ஏதோ நம்ம பண்ணுறோம். சரி, ஓகே, இதெல்லாம் செய்யணும் போல இருக்கு வாழ்க்கையில் அப்படின்னு ரொம்ப டிசிப்ளின் லைஃபாக, அனிமல்ஸ் லைஃப் இல்லாமல் நம்மளே ட்ரை பண்ணி வாழ பழகுறோம். இதில் போய் நம்ம வந்துட்டு ஒரு 4 நான் டிவோட்டிஸை வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்க வாழ்க்கையில் தேவையில்லாமல் அப்படின்னாங்கன்னா முடிஞ்சுது. சரிங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணக்கூடாது? நான் டிவோட்டிஸ் கிட்ட மட்டும் நம்ம அசோசியேட் பண்ணவே கூடாது. சரிங்களா? நம்மக்கிட்ட இருக்கிற அந்த கொஞ்சம் நெஞ்சம் நம்பிக்கை, அந்த பொறுமை, அந்த துளிர் விடுதல், இந்த பக்தி அதெல்லாம் அப்படியே டக்குன்னு மாயமாக மறைஞ்சிடும். மாயாசக்தி. சரிங்களா? அதனால் என்ன பண்ணக்கூடாது? நான் டிவோட்டிஸ் கிட்ட நம்ம ரொம்ப வச்சுக்கவே கூடாது. அது மாதிரி முன்னாடி உள்ள ஆச்சாரியர்கள் நம்ம பின்பற்றணும். சரிங்களா? அது ரொம்ப மஸ்ட்டு. நம்ம வந்து நான் என் இஷ்டத்துக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு செய்யாமல் நமக்கு முன்னாடி உள்ள ஆச்சாரியர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அந்த அடிசுவடை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்மளை பக்தியில் நல்லபடியாக வளர்த்து விடும் அப்படின்றத நம்ம பார்த்தோம் 3வது ஸ்லோகத்தில். இப்போ 4வது ஸ்லோகம் நம்ம லாஸ்ட்டு வெனஸ்டே நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அதில் வந்து 6 விஷயங்கள் வந்து அந்த டிவோட்டியஸ் அசோசியேஷனில் உறவை வந்து பலப்படுத்தும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். சரிங்களா? அந்த 6 விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம லாஸ்ட் கிளாஸில் நம்ம டிஸ்கஸ் பண்ணது பகவானோட அனுகிரகத்தில். அதில் என்ன அப்படின்னா தானம் அளிக்கிறது. சரிங்களா? தானத்தை ஏற்றுக்கொள்கிறது. தானம்னா கிஃப்ட். சரிங்களா? நம்ம வந்துட்டு எங்கேயாவது கோயிலுக்கெல்லாம் போகிறோன்னா, டிவோட்டிஸ் யாராவது பார்க்க போகிறோன்னா கிஃப்ட் வாங்கிட்டு போகிறது. கிஃப்ட்னா காஸ்ட்லியாலாம் கிடையாது. கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் விஷயம்தான். சரிங்களா? ஒரு ஜபமாலை வாங்கிட்டு போகலாம் புதுசாக இருக்கிறாங்க அப்படின்னா, இல்லைன்னா ஏதாவது நம்ம வந்து இது தாம்லாம் போயிட்டு வந்தோம்னா அந்த பிரசாதம் எடுத்துகிட்டு போகிறது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம தானம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதாவது கிஃப்ட் பரிமாறிக்கிறது அடிக்கடி. புக்ஸு என்கிட்ட இந்த புக் இருக்குது, நான் படித்து முடிச்சிட்டேன், இந்த நீ இதை படிச்சு பாரு அப்படின்னு கொடுக்கலாம். சரிங்களா? அது மாதிரி அவங்ககிட்ட இருக்கிற புக்கை நீ படிச்சிட்டியா? சரி, இது எப்படி இருந்தது? இதில் என்னெல்லாம் நம்ம லேர்ன் பண்ணோம்? இது என்னெல்லாம் நீ வந்து வாழ்க்கையில் ஃபாலோ பண்ண? எனக்கும் அது கொடு, நானும் படிச்சுட்டு தரேன். அந்த மாதிரி வந்துட்டு நம்மளுக்குள்ளார என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கிஃப்ட் வந்து நம்ம வந்து பரிமாறிக்கணும். சரிங்களா? அது மாதிரி மனதின் ரகசியங்கள் ரொம்ப முக்கியம். இதில் என்னென்னா தப்பு பண்ணிடக்கூடாத விஷயம் என்னென்னா எல்லா டிவோட்டிகிட்டையும் எல்லாத்தையும் சொல்லக்கூடாது. சரிங்களா? அதான் நான் போன கிளாஸ்லேயே சொன்னேன். இப்பயும் நம்ம பகவத்கீதையில் ஒரு ஸ்லோகம் நம்ம படித்தது என்னென்னா, ஆரம்ப நிலையில் பக்தர்கள் சில தடுமாற்றங்கள் அவங்கக்கிட்ட இருக்கும். ஆனால் அந்த பக்தி அவங்கள புண்ணிய ஆத்மாவாக மாற்றும், மகாத்மாவாக மாற்றும்னு பகவான் சொல்லியிருக்காங்க. கரெக்டாக? ஸோ அப்போ அந்த ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்க தான் நம்ம எல்லாருமே.
எல்லாருமே ரொம்ப பர்ஃபெக்டாக கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் அப்படியே எந்த தவறும் இல்லாமல் இருப்போம்னா கிடையாது. இப்பயும் ரஜோகுண டிவோட்டி, தமோகுண டிவோட்டி, சாத்விகுண டிவோட்டி இருப்பாங்க. சரியா? நம்ம என்ன பண்ணணும்னா அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவை பார்க்காம அவங்ககிட்ட உள்ள பாசிட்டிவை பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன கான்ஃபிடென்ஸ் எந்த டிவோட்டிகிட்ட நம்ம சொன்னால் அது வந்து மற்ற யார்கிட்டயும் அவங்க காசிப் பண்ண மாட்டாங்களோ, அதே மாதிரி நம்மளை வந்து இன்னும் டிஸ்கரேஜ் பண்ண மாட்டாங்களோ, இல்லைன்னா நம்ம படுற கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்பட மாட்டாங்களோ, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கையான ஒரு டிவோட்டி நம்ம ஒரு கஷ்டத்தை சொல்லும்போது அதில் உள்ள கஷ்டத்தை சரி பண்ணி நம்மளை பக்தியில் இன்னும் நல்லபடியாக மேலே கொண்டு வர அந்த மாதிரி டிவோட்டிஸ் யாராவது 1-2 ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு அவசியம் வேணும். அப்படிப்பட்ட டிவோட்டிஸ் கிட்ட நம்ம மனசை பகிர்ந்துக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நம்ம பிரசாதம் ஏற்றுக்கிறது சரிங்களா? எப்பயுமே பிரசாதத்துக்கு அதிக வரவேற்பு. இன்னும் சொல்லப்போனால் இஷ்கான் இப்படி ஃப்ளரிஷ்டா எல்லாருக்கிட்டேயும் கொண்டு போய் உலகம் ஃபுல்லாக அடையிறதுக்கு பிரசாதம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஆரம்பத்தில் பகவத்கீதை கிளாஸ் இருக்கு வாங்கன்னா வரமாட்டாங்க. ஆனால் பிரசாதம் அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு என்னென்னா ஒரு ஈர்ப்பு ஒன்று இருக்கும். அதுவும் இஷ்கானில் பிரசாதம் அப்படின்றது இத்தனோண்டு கொஞ்சோண்டு தர்றது கிடையாது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நல்லா வந்துட்டு ஏதோ சண்டே ஃபீஸ்ட்லாம் போனோன்னா ஒரு ஒரு ஃபீஸ்ட்டு தான் அது. சரிங்களா? ஒரு ஸ்டார்ட்டர் இருக்கும், ஒரு ஸ்வீட் இருக்கும், அப்புறம் ஒரு ரைஸ் இருக்கும், அதுக்கு ஒரு சப்ஜி இருக்கும், அப்புறம் பூரி அதுக்கு ஒரு இது இது இருக்கும். சரிங்களா? சப்ஜி இருக்கும். ஸோ அந்த மாதிரி என்னென்னா ஒரு கம்ப்ளீட் ஃபீஸ்ட். இது வந்துட்டு ஒவ்வொரு சண்டேவும் நம்ம பார்க்கலாம். மற்ற நாள்லையும் எப்பப்பெல்லாம் முடியுதோ அது நம்மளால பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி அந்த பிரசாதம் அதுக்காக வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல கிரேட் டிவோட்டி ஆனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பிரசாதம் இன்னொன்று நம்மளோட கான்ஷியஸ்னஸை பியூரிஃபை பண்ணும். சரிங்களா? ரொம்ப கொடுப்பினேன். ஏன்னா கோபாஸ் அவங்கெல்லாம் பகவானோட சேர்ந்து உணவு வந்திருக்காங்க. நம்ம பண்ணணுமே அப்படின்னு ஆசைப்பட்டோன்னா பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அந்த கோபாஸ்லாம் எப்படி உணவு எடுத்துக்கிட்டாங்களோ பகவானோட பிரசாதத்தை அது மாதிரி நம்மளும் நினச்சி நம்ம சேகரிக்கணும், வீணாக்கக்கூடாது, அதில் குறைகள் கண்டுபிடிக்கக்கூடாது, உப்பு இல்லை காரம் இல்லைன்னா. சரியா? ஸோ அதனால் பிரசாதத்தை நம்ம கொடுக்கணும், ஏற்றுக்கணும். அந்த மாதிரி 6 விஷயங்கள் நம்ம வந்து பண்ணும்போது அந்த உறவு வந்து நல்லபடியாக பலப்படும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதெல்லாம் அவசியம் நம்ம வந்து பக்தர்களுக்கிடையே நம்ம நல்லபடியாக மெயின்டைன் பண்ண வேண்டிய விஷயங்கள். இப்போ நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம லாஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்தோம் தவிர்க்க வேண்டிய சங்கங்கள். இது பார்த்துட்டு வந்தோன்னு டிவோட்டிஸ் புஷ்ப மாதாஜி, ஜானகி ராமன் பிரபுஜி, பிரணாம் மாதாஜி தவிர்க்க வேண்டிய சங்கங்கள் சொல்லணும். இன்னும் சொல்லலையா? நம்ம லாஸ்ட் வீக் பார்க்கல இல்லையா மாதாஜி லாஸ்ட் கிளாஸ்? சரி, ஓகே. ஆனா இது பார்த்துட்டோம் இல்லையா? இஷ்கான் அமைப்பின் நோக்கம் அது சொல்லு. ஆஹ் கொடுக்கறதே செய்யணும். அதுதான் இஷ்கானில் வந்துட்டு இப்போ இது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நல்லபடியாக இந்த 6 விஷயமும் செயல்பாடில் இருக்குது பகவானோட அனுகிரகத்தில். சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம வந்து நல்லபடியாக பக்தியை நம்மளும் பண்ணுறோம், மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறோம். கண்டிப்பாக பகவானோட அனுகிரகம் பரம்பரையோட கைடன்ஸில். சரிங்களா? இப்போ அது தவிர்க்க வேண்டிய சங்கங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக யார்? நான் டிவோட்டிஸ். சரிங்களா? நாம் சேரும் கூட்டத்தை பொறுத்தே நமது ஆசைகள் வளரும். கண்டிப்பா. சரிங்களா? கிட்ஸ் கிளாஸ்ல இதை நம்ம வந்துட்டு அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். எப்படின்னா இப்போ ஒரு நான் டிவோட்டி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறாங்க. சரியா? அவங்களோட பார்வை என்னவா இருக்கும் அப்படின்னா அவங்க வீட்டில் என்ன வச்சுருக்காங்க பொருள்லாம் பார்ப்பாங்க. அவங்க வீட்டில் என்ன கார் இருக்குது, அவங்க வீட்டில் வேறு என்ன பொருள்கள்லாம் இருக்குன்னு பார்ப்பாங்க. உடனே அவங்களுக்கு என்ன ஆசை வரும்னா நம்மளும் வந்துட்டு இதை விட நல்லதை வாங்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். கரெக்டா? அதுதான் இருக்கும். எப்பயும் அவங்களோட தாட்ஸ் எப்படி இருக்கும்னா ஓ இவங்க இந்த மொபைல் வச்சுருந்தாங்களா, நான் வந்து நல்லபடியாக புது மாடலில் நானும் வாங்கணும். அவங்க வந்து இந்த கார் வச்சுருந்தாங்களா, நானும் நல்ல புது மாடலில் இன்னும் நல்லபடியாக ஒரு கார் வாங்கணும். இப்படி வந்துட்டு அவங்களோட ஆசைகள் வரும். கரெக்டாக ஒரு நான் டிவோட்டிஸ் கிட்ட. அதுக்கப்புறம் அந்த ஆசை நிலைச்சிருக்குமானா கிடையாது. அவங்க ஒரு மொபைல் வாங்குவாங்க, வாங்கி 1 வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் நியூ மாடல் வந்துடும். அதை வேற யாராவது ஒரு ஃப்ரெண்டு வாங்குவாங்க. உடனே இவங்களுக்கு அந்த சந்தோஷம் அப்படியே போயிடும். அடடா! நம்ம இன்னும் 1 வருஷம் பொறுத்து வாங்கியிருக்கலாம் போல இருக்கே அப்படின்னு. ஸோ இதுதான் மெட்டீரியல் ஆசை. சரிங்களா? அதே வந்துட்டு ஒரு டிவோட்டி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் கிருஷ்ணாவை எப்படி அவங்க ஆராதனை பண்ணுறாங்க, அவங்க பக்தியை எப்படிலாம் அவங்க வீட்டில் பண்ணுறாங்க
அவங்க வீட்டில் போனோடனே அவங்கள அல்டரில் இருக்கிற பகவானை தரிசனம் பண்ணுவாங்க, விழுந்து கும்பிட்டு நமஸ்காரம் பண்ணுவாங்க. சரிங்களா? அவங்களோட ஃபோக்கஸ் எல்லாமே எதில் இருக்கும்னா, இன்னும் எப்படி பக்தியில் நல்லபடியாக நம்ம முன்னேற்றம் அடையலாம், இவங்ககிட்டேருந்து என்ன நம்ம லெசன் லேர்ன் பண்ணலாம். ஸோ இதுதான் இருக்கும், ப்ராக்டிக்கலாக இதாக இருக்கும். வேறு எதுவும் அவங்க வீட்டில் என்ன இருக்குது எது இருக்குது அதில் ஃபோக்கஸ் போகாது. இது வந்து நிதர்சனத்தில் சொல்கிறது தான். சரிங்களா? இப்போ ஒருத்தவங்ககிட்ட அதே மாதிரி பகவத்கீதை புக் இருக்குது தாங்கிட்ட அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, இல்லாதவங்களுக்கு வாங்கி தருவாங்க. இதில் எங்கேயாவது போட்டி பொறாம வருமானா கிடையாது. சரிங்களா? அந்த வாங்கி தரும்போது ஹாப்பினஸ் தான் வரும். ஸோ அந்த மாதிரி இதுதான் டிஃப்ரென்ஸு ஒரு மெட்டீரியல் பீப்புளுக்கும் நான் ஒரு டிவோட்டிக்கும். சரிங்களா? தன்னை வந்து எப்பயும் முதன்மையாக வச்சுக்கணும், தான் தான் நல்ல புகழப்படணும், இதெல்லாம் வந்து நான் டிவோட்டிஸ். அதே வந்து டிவோட்டிஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, தானும் ஹாப்பியாக பக்தி பண்ணி மற்றவங்களையும் பக்தி மார்க்கத்தில் கொண்டு வர்றதுல முனைப்பாக இருப்பாங்க, ஆர்வத்தோடு இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம எப்பயுமே என்னென்னா டிவோட்டீஸோட நம்ம வந்து இருக்கணும் அப்படின்றது தான். சரிங்களா? ஒரு பீஸ்ஃபுல்னஸ் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா போட்டி பொறாமை இல்லாத ஒரு உலகம் அது டிவோட்டீஸோட இருக்கிறது. சரிங்களா? அதனால நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். மாயாவாதிகள் மற்றும் பௌதிகர்களுடன் நெருக்கமான உறவை தவிர்க்க வேண்டும். கண்டிப்பா. சரிங்களா? பௌதிகவாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணுவாங்க. எதுக்காக அப்படின்னா, இந்த ஜட உலகத்தை இன்னும் சந்தோஷமா வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல நிறைய பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்களில் தன்னை ஈடுபடுத்தி அதில் முன்னேற்றம் அடையறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே வந்து மாயாவாதிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பகவானும் நானும் ஒன்று, பகவானும் நான் வந்து ஐக்கியமாகணும் பிரம்மஜோதியில், அது அவங்களோட ஆசையாக இருக்கும். பகவான் நம்மளும் ஒன்றானா கிடையவே கிடையாது. நம்மளால பகவான் மாதிரிலாம் இருக்கவே முடியாது இல்லைங்களா? ஏன்னா பகவான் வந்து எல்லா உலகத்தையும் வந்து உருவாக்குறாங்க, இயக்குறாங்க, அழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க ரொம்ப காருண்யமானவங்க. எத்தனை தடவை நம்ம அவங்கள வேணாம் வேணாம் அப்படின்னு நிராகரித்தாலும் நம்மக்கிட்ட ஆசையாக வந்து பக்தி பண்ணு பக்தியை பண்ணுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அவங்களோட ஒரு துளி கூட நம்ம சமமையாகவே முடியாது. அப்படின்னும் போது நானும் பகவானும் ஒன்று அப்படின்றது பொருந்தாது. ஸோ அதனால் அந்த மாதிரி உள்ளவங்களோட நம்ம அசோசியேட் பண்ணக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். நம்மளோட ஃபிலாசபி என்னென்னா, பகவானும் பகவானோட நேச்சர் நமக்கு, ஆனால் அதாவது அச்சிந்த பேத அபேத தத்துவம். சரிங்களா? பகவானும் சச்சிதானந்த ஸ்வரூபம், நம்மளும் சச்சிதானந்த ஸ்வரூபம். சேம் குவாலிட்டி வைஸ். குவான்டிட்டி வைஸ் டிஃப்ரென்ஸ். பகவான் வந்து பெரும் கடல் மாதிரி, நம்ம அந்த கடலில் உள்ள ஒரு நீர்த்துளி மாதிரி. சரிங்களா? துளி ட்ராப் மாதிரி. அதே மாதிரி பகவான் நெருப்பு பிழம்பு மாதிரி, நம்ம அந்த நெருப்பு துகள்கள் மாதிரி. பகவான் வந்து கோல்டு மைன் மாதிரி, நம்ம அந்த கோல்டில் அந்த சின்ன சின்ன துகள்கள் மாதிரி. சரிங்களா? இதுதான் நமக்கும் பகவானுக்கும் உள்ள சம்பந்தம், புரிதல் இருக்கணும். அப்போ ஒரு கடல் இருக்குது அப்படின்னா அதோட பிரவாகம் ரொம்ப பெருசு இல்லையா? பிரம்மாண்டம். அதே ஒரு ட்ராப் ஆஃப் வாட்டர் இருக்குது அந்த கடல் தண்ணின்னா அது ரொம்ப சின்னது, அளக்கக்கூடியது, ஒரு சின்ன அளவு இல்லைங்களா? ஆனால் சுவையில் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒன்று தான், உப்பு தான். ஆனால் கடல் ரொம்ப பிரம்மாண்டம், அதுலேருந்து ஒரு ட்ராப் வந்து ரொம்ப சின்னது. அது மாதிரி தான் பகவான் பிரம்மாண்ட நாயகன், விபு. நம்ம அதில் அணு. சரிங்களா? சின்னதாக ஒரு பார்ட்டிக்கல், பார்ட் அண்ட் பார்சல். ஸோ இந்த புரிதலோடு நம்ம இருக்கணும் எப்பயும். ஆனால் இந்த மாயாவாத ஃபிலாசபியில் என்ன சொல்லிடுவாங்கன்னா, நம்மளும் பகவானும் ஒன்று அப்படின்றதுல அவங்க நான் பகவானோட இணைஞ்சிடுறேன் அப்படின்றதுல இருப்பாங்க. அப்போ பாம்பிற்கு பால் ஊற்றினால் அதன் விஷம் தான் அதிகமாகும். அதுபோல் பக்தி அற்றவர்களிடம் ரகசியங்களை பகிரக்கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இந்த பொறாமை உள்ளவங்க கிட்ட, போட்டி உள்ளவங்க கிட்ட எல்லாம் நம்ம போயிட்டு நம்ம பக்தியை பற்றி சொல்லக்கூடாது. ஏன்னா பகவான் அதை வந்துட்டு ரொம்ப அழகாக பகவத்கீதையிலையும் சொல்கிறாங்க. சரிங்களா? பொறாமை உள்ளவங்க கிட்ட, பக்தி பண்ணாதவங்க கிட்ட, தவம் இல்லாதவங்க கிட்ட இந்த உபதேசங்களை கொடுக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க பகவானோட ஆப்புலன்ஸை பார்த்து ஸ்வீகரிக்கிறத விட அதில் அவங்களுக்கு ஒரு போட்டி வரும். சரிங்களா? பகவான் மேலே ஒரு பொறாமை வரும். அப்போ அது அவங்கள என்ன பண்ணும், பக்தியிலேருந்து விலக்கிடும் இன்னும் அதிகமாக. அதனால தான் பகவான் வந்து பக்தி இல்லாதவங்களுக்கு, தவம் இல்லாதவங்களுக்கு, பொறாமை உள்ளவங்களுக்கு பகவத்கீதையை உபதேசம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? கொண்டு போய் சேர்க்கக்கூடாதுன்னு. ஏன்னா அது வந்து இன்னும் அவங்கள என்ன பண்ணும், சிரமத்தில் தான் கொண்டு போய் விடும். சரிங்களா? அதனால் பக்தர் அல்லாதவங்க கிட்ட நம்ம எந்த ரகசியங்களையும் நம்ம பகிரவும் கூடாது. பௌதிகவாதிகள் தயாரிக்கும் உணவை உண்பது மனதை அசுத்தப்படுத்தும். உணவு. சரிங்களா?
நான் டிவோட்டிஸ் கையால் சாப்பிட்டோம் அப்படின்னா அது நம்மளோட கான்ஷியஸ்னஸை பாதிக்கும். உணவுன்றது உணர்வோட சம்மந்தப்பட்டது. அதனால் நம்ம எப்பயுமே பிரசாதம் அப்படின்னும்போது தான் அது நம்மளை பியூரிஃபை பண்ணும். சரிங்களா? ஆன்மீக முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும் சங்கங்களை நிராகரிப்பதே புத்திசாலித்தனம் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ அதனால் முக்கியமான விஷயங்களை என்ன பார்க்குறோம்? ரொம்ப இந்த ஜட உலக விஷயங்களை ஆளணும், அனுபவிக்கணும் அப்படின்ற ஆசை உள்ளவங்களோட பழகக்கூடாது. அப்புறம் நானும் பகவானும் ஒன்று அப்படின்றவங்களோடையும் பழகக்கூடாது. அதுக்கப்புறம் ரகசியங்களையும் நான் டிவோட்டிஸ் கிட்ட நம்ம சொல்லக்கூடாது. அதே மாதிரி உணவு அது வந்து டிவோட்டிஸ் கிட்டேருந்து தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர நான் டிவோட்டிஸ் கிட்டேருந்து எடுத்துக்கக்கூடாது. இதெல்லாம் இப்படி நம்ம பண்ணாதான் பக்தியில் முன்னேற்றம் அடைய முடியும். சரிங்களா? அப்போ மொத்தமாக என்னென்னா நான் டிவோட்டிஸை நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். புஷ்ப மாதாஜிக்கு எது சொல்லணுமா? உங்களோட பாயிண்ட்ஸ் அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. அதான் நம்ம தவிர்க்க வேண்டியவங்க யார்கிட்ட எல்லாம் நம்ம வந்து ரகசிய பகவானை பற்றி சொல்லக்கூடாது, யாருகிட்ட உறவு கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேற எதுவும் ஷேர் பண்ணணுமா? இப்ப நம்முடைய நோக்கம் என்ன? பக்தி பண்ணணும், பகவானை அடையணும் அப்படிங்கிறதுதான். அதுக்கு வந்து நம்முடைய உணர்வுக்கு தகுந்தபடி, நம்மளுடைய நோக்கங்களுக்கு தகுந்தபடியான ஒரு சங்கத்தில வந்து உள்ளவர்களோட தான் நம்ம உறவு கொள்ளணும், பக்தர்களோடு தான் உறவு கொள்ளணும் அப்படிங்கிறாங்க. அப்படி பண்ணாதான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய, நமக்கு ஆல்ரெடி வந்து பகவான் நம்ம பிறக்கிறப்பவே நம்ம கிட்ட கிருஷ்ண உணர்வுங்கிறது இயற்கையாவே அமைஞ்சிருக்கு. பக்தர்களோடு தொடர்பு கொள்றப்போ அவங்க சொல்ற பகவானை பற்றி அவங்க சொல்லக்கூடிய நம்ம ஒரு குணங்கள் திடீர்களை பற்றி எல்லாம் பக்தர்கள் சொல்லுவாங்க, சொல்லுவாரு. அதை கேட்கிறப்போ அது ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை பாடுறப்போ அதை பற்றி மேலும் மேலும் நம்ம நினைக்கிறப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண உணர்வு வந்து மேலும். அதனால பக்தர்களோடு தொடர்பு கொள்ளணும். இந்த பக்தர்கள் சொல்லுவாங்க, பௌதிகவாதிகள் வந்து, அதாவது நாத்திகர்கள், பாயாவாதிகள், இவங்க அவங்களாம் செல்பிஷ் அப்படிங்கிறாங்க, கர்மிகள். இவங்களோட தொடர்பு வந்து இருக்கிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். இப்போ அடுத்தது வந்து ரொம்ப இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா கனிஷ்க அதிகாரி, மத்தியம் அதிகாரி, உத்தம அதிகாரி அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அப்போ 3 டைப் ஆஃப் டிவோட்டிஸ் நம்ம பார்க்க போகிறோம். கனிஷ்க அதிகாரி, கனிஷ்ட அதிகாரி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்க. சரிங்களா? இப்போ தான் பக்தி அப்படின்றது அவங்களுக்கு புதுசு, ரொம்ப புதுசு. சரிங்களா? அந்த நிலையில் இருக்கிறவங்க. அப்போ அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா விக்கிரக வழிபாடுலலாம் அவங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கும். ஆனால் டிவோட்டிஸ் கிட்ட ரொம்ப அவங்க வந்து அவங்களால வந்துட்டு இன்வால்வ் ஆக முடியாது. சரிங்களா? அதுதான் அவங்க நிலை. தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்ட ஆனால் அடியார்கள் மீது நம்பிக்கை இல்லாத புதிய பக்தர்கள் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். எப்படி அவங்க இட்டலாம் பேச மிங்கிள் பண்ணுறது எல்லாம் தெரியாது. எவ்வாறு உரையாடுவது, ஊக்கமும் அடிப்படை வழிகாட்டுதலும் அழியுங்கள். அப்போ நம்ம அவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்கள என்கரேஜ் பண்ணணும் நம்ம. சரிங்களா? இன்னும் பக்தியில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம என்னென்ன விஷயங்கள் இப்போ நம்ம இது வரைக்கும் படித்தோம் இல்லையா? இந்த 6 விஷயங்கள் இந்த மாதிரி நிறையா அவங்களுக்கு வந்து பக்தியில் சாண்டிங்கோட மகிமைகள் சொல்கிறது. சரிங்களா? பிரசாதத்தோட மகிமைகள் சொல்கிறது. பக்தி பண்ணுறதுனால நம்மளுக்கு ஏற்படுற இந்த மன அமைதி, நம்மளோட ரிஃப்ளெக்ஷன்ஸ், நம்மளோட ரியலைசேஷன்ஸ்லாம் அவங்களுக்கு சொல்லி அவங்கள என்ன பண்ணணும், ஊக்கப்படுத்தணும், புத்துணர்ச்சி கொண்டு வரணும். சரிங்களா? இது வந்து கனிஷ்க அதிகாரி. அவங்க யாருன்னா பகவான் மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்கும், ஆனால் டிவோட்டிஸ் மேலே அவங்களுக்கு ரொம்ப ஈடுபாடு இருக்காது. அடுத்தது வந்து மத்தியம அதிகாரி அப்படின்றவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா பகவான்கிட்ட நல்லபடியாக பகவானை சுப்ரீம்னு ஏற்றுப்பாங்க. சரிங்களா? இவங்க எப்படின்னா சுப்ரீம்ன்ற அளவெல்லாம் கூட ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்களும் ஒரு கடவுள் அப்படின்ற அளவில் இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து பகவான் வந்து சுப்ரீம் அப்படின்றதுல அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? அதில் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்கும். அதுக்கப்புறம் பக்தர்கள்கிட்டயும் அவங்க வந்து நட்போடு இருப்பாங்க. நல்ல நிறைய டிவோட்டிஸ்லாம் இருக்காங்க இல்லையா? அவங்ககிட்டலாம் நல்ல நட்போடு இருப்பாங்க. ஆனால் அதே சமயத்தில் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப என்வியாக இருக்கிறாங்க இல்லையா? அவங்கள அந்த நான் டிவோட்டிஸ் அவங்க வந்து அவாய்ட் பண்ணணும். சரிங்களா? இதை நம்ம இங்கே பார்க்கறது. ஆழமான விவாதங்கள் மற்றும் கருத்து பரிமாற்றங்களில் ஈடுபடுங்கள் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். இது இப்போ இந்த இந்த நிலையிலேருந்து இந்த நிலைக்கு வந்ததுக்கப்புறம் இந்த நிலையில் என்ன பண்ணணும்னா இன்னும் நிறைய வந்து கிரந்தங்களை டிஸ்கஸ் பண்ணுறது,
பக்தி மார்க்கத்தை டிஸ்கஸ் பண்ணுறது, வைஷ்ணவ எட்டிக்கெட்டை டிஸ்கஸ் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய அவங்களோட இவங்களாம் யார்கிட்ட நட்போடு இருப்பாங்க, பக்தர்கள்கிட்ட நட்போடு இருப்பாங்களா, அந்த பக்தர்களுக்குள்ளார இதெல்லாம் நல்லபடியாக இப்போ நம்ம பக்தி விஷயம்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா. ஸோ அந்த விஷயங்களில் நல்லபடியாக பகிர்ந்துக்கிட்டு தன்னை வந்து பக்தியில் இவங்க வந்து வளர்த்துப்பாங்க. ஸோ இந்த ஒரு அடையாளத்தோடு இருக்கிறவங்க பகவான் வந்து சுப்ரீமாக எடுத்துப்பாங்க, நம்பிக்கையோடு அதில் இருப்பாங்க, பக்தர்கள்ட்ட நல்லா பழகுவாங்க, நல்ல அந்த பரிமாற்றங்கள்லாம் நல்லபடியாக இருக்கும் நம்ம இப்போ பார்த்ததெல்லாம் சொல்லி. ஆனால் பக்தர்கள் இல்லாதவங்க கிட்டேருந்து விலகி இருப்பாங்க. சரிங்களா. இந்த நிலை வந்து இடைநிலை அப்படின்னு பார்க்குறோம். மத்தியம அதிகாரி அப்படின்னு. உத்தம அதிகாரி அப்படின்றவங்களாம் ஆச்சாரியர்கள், ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அவங்களாம். சரிங்களா. அவங்களுக்கு வந்துட்டு எல்லாருமே பக்தன் தான். இந்த பண்டித சமதர்ஷன் பார்க்குறோம்ல அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த சரீரம் சார்ந்த விஷயமே அவங்களுக்கு வந்துட்டு தெரியவே தெரியாது. சரிங்களா. யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு பக்தர்களாக தான் அவங்க எடுத்துப்பாங்க, அவங்களையும் பக்தியில் நல்லபடியாக கொண்டு வருவாங்க. சரிங்களா. நம்ம பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தில் தீரா அப்படின்னு. ஸோ அந்த நிலையில் எல்லாமே சென்ஸ் மைண்ட் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி நல்ல பக்தியில் ரொம்ப தீவிரமாக செல்ஃப் ரியலைஸ்டு சொல்ல இருப்பாங்க. எல்லோரிடமும் எல்லாவற்றிலும் கிருஷ்ணரை காணும் மேம்பட்ட பக்தர் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். எவ்வாறு அணுகுவது, மிகுந்த மரியாதையுடன் அணுகி ஆசை பெறுங்கள். அதை நம்ம பார்க்குறோம் இல்லையா. இப்போ 4.34 ஸ்லோகத்தில் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அவங்களாம் இருக்காங்க இல்லையா, குரு மகாராஜ் அவங்களாம். அவங்க வீட்டில் நம்ம எப்படி இருக்கணும், பணிவோட கேள்விகள் கேட்டு சேவைகள் பண்ணி அவங்ககிட்டேருந்து பக்தி நம்ம இன்னும் நல்லா வளர்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்க உத்தம அதிகாரிகள். யார்? குரு மகாராஜ் ஆச்சாரியர்கள் அவங்களாம். சரிங்களா. எல்லாருக்குள்ளேயும் பரமாத்மாவை பார்ப்பாங்க, பரமாத்மாக்குள்ளார எல்லாரையும் பார்ப்பாங்க. ரொம்ப வந்துட்டு சென்ஸ் கண்ட்ரோல், மைண்ட் கண்ட்ரோல் எல்லாமே, செல்ஃப் ரியலைசேஷன் எல்லாமே உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க தான் உத்தம அதிகாரிகள். ஸோ கனிஷ்ட அதிகாரிகள் அப்படின்றவங்க தொடக்கத்தில் உள்ளவங்க, ஆரம்ப நிலையில் உள்ளவங்க. மத்தியம அதிகாரிகள் அப்படின்றவங்க நடுநிலை பக்தர்கள். உத்தம அதிகாரிகள்ன்றவங்க உத்தம பக்தர்கள். சரிங்களா. ஸோ இதுதான் நம்ம இங்கே பார்க்குறோம். இது நிறைய இதில் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு இருக்குது, இன்னும் நிறைய நீங்கள் படிப்பீங்க. சரியா. புஷ்ப மத்தாச்சி நீங்கள் அவசியம் ஷேர் பண்ணணும். இதில் எதுவும் பாயிண்ட் ஷேர் பண்ணுறீங்களா புஷ்ப மத்தாச்சி? இந்த கனிஷ்க உத்தம அதிகாரிகளை பற்றி இன்னும் அடுத்தடுத்து படிச்சுட்டே தான் இருப்போம். ஆமா. நிறைய பக்தி சாஸ்திரி, பக்தி வைபவம்லாம் வரும்போது கண்டிப்பா நல்லபடியா டீடைல்டா படிப்போம் டீடைல்டா படிப்பீங்க. இப்போதைக்கு இந்த அளவுக்கு நம்ம வந்து L3ல நம்ம படிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. பக்தி சாஸ்திரி தான் நான் படிக்கிறேன். ஹரிபோல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண உணர்வின் இயல்பு அப்படின்ற நம்ம இந்த இதில் பார்க்குறோம். இந்த ஸ்லைடில் கிருஷ்ண உணர்வு என்பது வெளியிலிருந்து திணிக்கப்படுவது அல்ல. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். சரிங்களா. குருவை ஸ்வீகரிக்கணும், அப்புறம் வந்து கிருஷ்ண பக்தியில் இருக்கணும், சாண்டிங் பண்ணணும். இதெல்லாம் வந்துட்டு வெளியிலேருந்து சொல்லி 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 நம்மளால பண்ண முடியுமானா கிடையாது. சரிங்களா. அது உள்ளே இருந்து அந்த எண்ணம் ஏற்கனவே நம்மக்கிட்ட பக்தி இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா மிளிர்ந்து வரும்போது நம்மளால கிருஷ்ண பக்தியில் நல்லபடியாக ஈடுபட முடியும். ஸோ அதனால் கிருஷ்ண உணர்வு அப்படின்றது வந்து வெளியிலேருந்து வர்றது கிடையாது. அது ஒவ்வொரு ஜீவாத்மனிலும் இயற்கையாகவே உள்ளது. உள்ளேயே அந்த பக்தின்றது இருக்குது. இப்போ ஒரு நெருப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது மேலே வந்து சாம்பல் இருக்கும் இல்லைங்களா. அந்த சாம்பலை விலக்கி கொஞ்சம் ஊதி ஊதி விட்டோன்னா என்ன ஆகும், அந்த நெருப்புலேருந்து அது அழகாக வந்து அந்த தணல் அது வந்து நல்லா வெளியில் வரும் இல்லையா. அதே மாதிரி தான் நம்ம சோல், நம்மளாம் ஸ்பிரிட் சோல். இந்த பௌதிக சம்பந்தத்தினால நம்மளாம் என்ன ஆயிட்டோம், அந்த அறியாமையினால மூடப்பட்டு நம்ம பக்தர்கள்ன்றதை மறந்து நம்ம சரீரம் சார்ந்த விஷயத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம், பந்தப்பட்ட ஆத்மாக்களா. ஒன்ஸ் அந்த இக்னரன்ஸ் வந்து போகுது அப்படின்னும் போது நமக்குள்ளார இருக்கிற அந்த ஸ்பிரிட் சோல் நிலையில் பக்தர்கள் அந்த நிலையில் நம்மளால பக்தியை நல்லபடியாக பண்ண முடியும். சரிங்களா. இது வந்து வெளியிலேருந்து நம்ம சொல்லி எல்லாம் பண்ண முடியுமா, மாற்றத்தை கொண்டு வர முடியுமா, திணிக்கப்பட முடியுமா, கட்டாயப்படுத்த முடியுமானா முடியாது. அதனால தான் பகவத்கீதையில் பகவான் என்ன சொல்றாங்க, உபதேசம்லாம் கொடுத்துட்டு நான் சொல்றதெல்லாம் சொல்லிட்டு அவனுக்கு தோன்றதை செய்ய அர்ஜுனா அப்படின்றாங்க. அப்புறம் என்னது, நீ கண்டிப்பா போர் பண்ணி தான் ஆகணும். உபதேசம்லாம் நான் பண்ணமாட்டேன், நீ போர் பண்ணி தான் ஆகணும் நாங்கள் அர்ஜுனன் கிட்ட இல்லை. பொறுமையா 3/4 மணி நேரம் அவங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் உபதேசங்கள் கொடுத்து கடைசியிலேயே என்ன சொன்னாங்க, உனக்கு என்ன தோணுதோ அதை செய் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. ஸோ அதுதான். ஏன்னா கிருஷ்ண பக்தி அப்படின்றது உணர்வு,
இந்த உணர்தல்லேருந்து வர்றது. சரிங்களா? ஸோ அதை நம்ம வந்து அவசியம் நம்ம அந்த உணர்வை நம்ம கொண்டு வரணும் பக்தர்கள் அசோசியேஷன்லேருந்து. பகவானை பற்றி கேட்டல் மற்றும் கீர்த்தனை மூலம் இதயத்தில் உள்ள அழுக்குகள் நீங்கி பக்தி விழிப்படைகிறது. சரி, அப்போ அந்த பக்தி எப்படி நம்ம கிட்ட வளரும் அப்படின்னா, இந்த மாதிரி பக்தர்கள், தூய பக்தர்களோட சகவாசத்தில் நம்ம இருக்கும்போது பகவானை பற்றி கேட்கறது, சொல்றது, சரிங்களா? நாமரூப குணநிலைகள் கேட்கறது, சாண்டிங் பண்ணுறது, நாமரூப குணநிலைகள் சாண்டிங் பண்ணுறது, இதன் மூலயமா அந்த மேலே படிஞ்ச அந்த நெருப்பு மேலே படிஞ்ச அந்த சாம்பல் அது விலகும். அதான் நம்ம ஆத்மா அது மேலே உள்ள அந்த முக்குணங்களோட தாக்கம் இருக்கு இல்லையா, அது விலகும். சரிங்களா? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து 10.10 ஸ்லோகத்தில் நம்ம படிக்கிறோம் பகவத்கீதையில். பகவான் மேலே நல்ல தீவிர பக்தியோடு இருக்கிறவங்க எப்படிலாம் இருப்பாங்க அப்படின்னு. ஸோ அந்த நிலையில் நம்ம என்ன பண்ணோம், பக்தர்கள் சகவாசத்தில் எப்படி இருக்கணும், பக்தர்களின் சங்கத்தில் இந்த 6 அன்பு பரிமாற்றங்களை பின்பற்றுவது இந்த விழிப்புணர்வை வேகப்படுத்துகிறது. அப்போ சரி, பக்தர்கள் சகவாசத்தில் போயிட்டோம், நம்ம இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் அவங்ககிட்ட இருக்கலாமா அப்படின்னா கூடாது. அதுக்காக தான் இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், 6 விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். கிஃப்டை பரிமாறிக்கிறது, பிரசாதத்தை பரிமாறிக்கிறது, ரகசியங்களை பரிமாறிக்கிறது. ஸோ இந்த கோட்பாடுக்குள்ளார நம்ம பக்தர்கள் அசோசியேஷனில் இருக்கணும். தேவையில்லாத ஜட உலக விஷயங்கள்லாம் பற்றி பேசுகிறதோ இல்லை டிவோட்டிஸ்கிட்டே வந்து ஃபால் ஃபைண்டிங் காசிப் பண்ணுறதோ இதெல்லாம் கூடாது. சரிங்களா? ரொம்ப தெளிவாக இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை, இந்த 4வது ஸ்லோகத்தில் உள்ள விஷயங்களை டிவோட்டிஸோட பழகும்போது நம்ம கவனமாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். சரிங்களா? ஸோ இந்த 6 அன்பு பரிமாற்றங்களை நம்ம பின்பற்றும் போது என்ன ஆகுது, பக்தர்கள் சகவாசத்தில் நம்மளால் நல்லபடியாக செழிப்பாக இருக்க முடியும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது நம்மளால் என்ன பண்ண முடியும், பகவானை பற்றி கேட்கவும் கீர்த்தனை பண்ணவும் முடியும். அப்போ நமக்குள்ளார இருக்க அழுக்கு போகும் இதயத்தில். 1.12.17 ஸ்லோகத்தில் பகவான் சொல்லுவாங்கள்ல, பகவானே நம்மளுடைய இதயத்தை தூய்மைப்படுத்துகிறாங்க அப்படின்னு பாகவத்தில். ஸோ அந்த மாதிரி விழிப்புணர்வு அப்போ நம்மக்கிட்ட என்ன ஆகும், பக்தி நல்லா மிளிர்ந்து அழகாக வரும். சரிங்களா? ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் இதயம் தூய்மை அடைந்து கிருஷ்ண பிரேமை மீண்டும் மலர்கிறது அப்படின்றத பார்க்குறோம். ஏன் இங்கே வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்கிறாங்க அப்படின்னா, கலியுக தர்மம் சாண்டிங். சரிங்களா? யாகம் பண்ணு, டேட்டி வர்ஷிப் பண்ணு, இல்லைனா வந்துட்டு தவம் பண்ணு, முடியாது கலியுகத்தில். அதனால் ஹரிநாமத்தை பண்ணு, சாண்டிங் பண்ணு. சைத்தன்ய மகாபிரபு நம்மளுக்கு அதுதான் சொல்கிறாங்க. ஸோ அதனால் பக்தியில் நம்ம முன்னேறணும் அப்படின்னா ரொம்ப பெருசாக பிரயத்தனம்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸியாக சாண்டிங் ஹரிநாமத்தை அழகாக நம்ம இருக்கிற இடத்துல எந்த தோஷமும் கிடையாது நாமத்துக்கு. சரிங்களா? குளிக்கணும் இல்லை இந்த திசையை பார்த்து தான் சொல்லணும், எதுவுமே கிடையாது. மனசுலேருந்து நம்ம அப்படியே ஆத்மார்த்தமாக சொல்கிறது. ஸோ அந்த மாதிரி ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் இதயம் தூய்மை அடைந்து கிருஷ்ண பெருமை மீண்டும் மலர்கிறது. ஸோ அப்போ நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்கிற அந்த கிருஷ்ண பக்தி வளரணும் அப்படின்னா நம்ம வந்து நல்லபடியாக டிவோட்டிஸ் அசோசியேஷனில் இருக்கணும். அந்த டிவோட்டிஸ் அசோசியேஷன்லேயும் இந்த 6 கோட்பாடுகளுக்குள்ள அந்த உறவை நம்ம வளர்த்துக்கணும். அது தாண்டி போனோன்னா சிரமம் வந்துடும் டிவோட்டிஸ் அசோசியேஷனில். சரியா? அதுக்கப்புறம் அந்த கோட்பாடுகளோட டிவோட்டிஸ் அசோசியேஷனில் கேட்குறது, சொல்கிறது, இதில் இருக்கும்போது முக்கியமாக சாண்டிங் பண்ணும்போது, கலியுக தர்மத்தோட சாண்டிங் பண்ணும்போது, சைத்தன்ய மகாபிரபு கொடுத்த நாம சங்கீர்த்தனத்தை எடுத்துக்கும் போது நம்மக்கிட்ட பக்தி ரொம்ப அழகாக மலருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? புஷ்பம் மத்தாஜி அவசியம் ஷேர் பண்ணணும் உங்களோட பாயிண்ட்ஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க இந்த கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி சொன்னீங்களா மாதாஜி? நாங்க எல்லாம் நுழையிறப்போ நாகேஸ்வரி மாதாஜி எனக்கு தெரியும் அவங்களை பற்றி, அதனால அவங்க சொல்றேன். நானெல்லாம் வந்து கனிஷ்ட அதிகாரியை தான் நுழைஞ்சோம். பகவத்கீதை படிக்கணுங்கிற ஒரு இன்டென்ஷன்ல தான் நுழைஞ்சது மாதாஜி. இந்த வருவோம், பகவானை பற்றி புரிஞ்சுக்கிறோங்கிறது அப்ப நினைக்கல. ஏதாவது தெரியல, வெளியில போக முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால கீழே விழுந்து கால ஒடிஞ்சு நடக்க முடியாதது இருக்கிறதுனால கிளாஸ் அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு என் பொண்ணு சொன்னதுனால பண்ணோம் மாதாஜி. பகவத்கீதை நல்லாவே L1 L2 எல்லாம் படிச்சோம். இங்க இருக்கிறவங்க எல்லாமே நாங்க L1 L2 எல்லாரும் படிச்சவங்க தான். ஆக கனிஷ்ட அதிகாரி இருக்கிறப்போ அப்ப ஆரம்பத்துல வந்து நீங்க சொல்ற மாதிரி பல ஒரு சங்கங்களுக்கு போய் மோஸ்ட்லி வந்து உருவம்னா அருவப்பெருப்பன் தான். அதாவது நீ மனச கண்ட்ரோல் பண்ணுங்க, மனசு அலைப்பாயிருந்தாதீங்க, ஏதாவது ஒரு உருவத்தின் மேல வந்து மனசு வைங்க,
ஏதாவது ஒரு தெய்வத்தை நினைங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க இப்படி சொல்லி தெரியல மாட்டேங்குது. பல சங்கங்கள்ல அட்டன் பண்ணோம். கர்மயோகம், பக்தி யோகம் எல்லாம் நாங்க கேட்டோம். ரொம்ப நல்லா தான் சொன்னாங்க. அவங்க நல்லபடியா சொன்னாங்க. நல்ல சத்சங்கம் எல்லாம் நடத்தின மாதிரி. பட் புரிஞ்சுக்கிட்டது, எந்த பேர்ல எந்த கடவுளை வணங்கினாலும் கடவுள் ஒருவர் தான், அவரை தான் வணங்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டு தான் இருந்துச்சு. பகவான் கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள், சுப்ரீம் காட் ஹெட் அப்படிங்கிற இது நாலேஜ் எனக்கு இல்ல, மற்றவங்களுக்கு இருந்திருக்குமான்னு தெரியல மாட்டாது. எந்த பேர்ல எந்த பேர்ல எந்த உருவத்தில வணங்கினாலும் கடவுள் ஒருவர் தான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. அதை எந்த பேர்லயும் நினைக்கலாம், எந்த வழியிலையும் நம்ம வழிபடலாம். வழிபட்டா இந்த ஞான யோகம், கர்ம யோகம் இதெல்லாம் படிச்சோம். கர்ம யோகம், பக்தி யோகம். பக்தி யோகம்ங்கிறப்போ பகவான் கிருஷ்ணர் தான் பகவான் அப்படிங்கிற இன்சிஸ்ட் பண்ணி அத மனசுல நான் ஏத்துக்கல. பகவான் தான் அப்படிங்கிறது தான் மனசுல ஆரம்பிச்சா அப்படியே பிராட்டம் அப்படி இருந்தது. அதனால எந்த வழியை இது பண்ணாலும் நம்ம பகவான் கிட்ட போவோம் அப்படிங்கிறதுதான். அப்படிங்கிற ஒரே தாட்டு தான். இப்பதான் வேற வேற உலகம் இருக்கு. பிரம்மலோகம், சிவ இந்த தேவர்களை வழிபட்டா தேவலோகம் போவோம், பித்திருக்களை வழிபட்டா பித்திருலோகம் அப்படிங்கிற இதெல்லாம் ஸ்டேட் பை ஸ்டேட் சொல்றாங்கல்ல மாதாஜி. பகவான் கிருஷ்ணரை வழிபட்டாதான் கோலோகம் போக முடியும். அது எப்படி வழிபடணும் அப்படிங்கறதெல்லாம் இப்போதான் மாதாஜி இந்த பகவத்கீதை படிச்சு பாகவதமும் படிச்சுட்டு இருக்கப்போ இந்த ஆச்சாரியர்களுடைய இந்த பக்தி சாஸ்திரி படிச்ச பிறகுதான் ஓரளவு புரிஞ்சிருக்காது. இப்ப நம்மளுடைய எல்லாருமே லெவல் 1 லெவல் 2 கனிஷ்ட அதிகாரியாக தான் நுழைஞ்சோம். இப்ப மத்தியம அதிகாரியா வந்திருப்பாங்க எல்லாருமே. ஏன்னா பகவத்கீதை படிச்சுட்டோம், பாகவதமும் கேட்டுட்டு இருக்கோம். மாதாஜி நீங்க எல்லாம் செகண்ட் இனிஷியேஷன் எடுத்துட்டீங்க. நீங்க அதிகாரி இருந்தாலும் கூட நீங்க இறங்கி மத்தியம அதிகாரியாக எங்களுக்கெல்லாம் டீச் பண்றீங்க. உத்தம அதிகாரி குரு மகாராஜ் ஆச்சாரியர்கள் தான். நம்ம எல்லாருமே அதிகாரிகள் தான். இப்போ நம்முடைய நம்ம மேங்களூர் நடத்தக்கூடிய என்என்டி பிரபுவெல்லாம் உத்தம அதிகாரி தான். அவரெல்லாம் ரியலிஸ்ட் பர்சன் தான். நம்முடைய குரு மகாராஜ் பிரபுபாதா அவ்வளவு ஏழ்மெண்ட், அவ்வளவு நோய் கஷ்டங்களை வச்சுக்கிட்டும் அவர் ஆத்ம பலத்தால எவ்வளவு செய்யறாரு பார்த்தா உத்தம அதிகாரிகள் தான். ஆனாலும் இன்னுமே சொல்லிட்டே தான் இருக்காங்க. பிரபுபாதாவுடைய லாஸ்ட் ஸ்பீச் கூட கேட்கிறப்ப மாதாஜி படுத்துக்கிட்டே இப்ப சொல்றாரு மாதாஜி. அதெல்லாம் பாக்குறப்போ அவரை பற்றி பேசணுங்கிற ஒரு எண்ணமே போன சத்சங்கத்து சாது சங்கத்தின் கான்வென்ஷன்ல எனக்கு வந்துச்சு. அத ஒரு இதா போட்டு சொன்னேன் மாதாஜி. மகாராஜ் பிரபுபாதால நினைக்கும் போது நம்மளோட உடலோட அசௌகரியம் எல்லாம் நம்மளுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு தோணும் மாதாஜி. ஒண்ணுமே இல்ல மாதாஜி. அதுதான் இப்ப எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இவ்வளவு கஷ்டத்துலயும் இவ்வளோ இதுலயும் அவங்க இவ்வளவு அழகா சர்வீஸ். அதான் உத்தம அதிகாரிகள். சரிங்களா? நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் மாதிரி. அவங்களதான் நம்ம ஃபாலோ பண்ணோம். அவங்கள அடிச்சுவடுகள் தான் நம்ம ஃபாலோ பண்ணோம். ஹரிவல் ஹரே கிருஷ்ணா. மத்தியம அதிகாரிகளா தான் இருக்கும் மாதாஜி. இதெல்லாம் இது பண்ணி இது பிராக்டிக்கலா கொண்டு வரும் மாதாஜி. அதாவது உங்களை மாதிரி பெரிய ஒரு நல்ல ஒரு என்னது ஸ்டேஜில் இருக்கக்கூடிய சிக்ஷா குருக்கள், அதான் கரெக்டானது. சரியா? சிக்ஷா குருக்களுடைய அறிவுரைகளை பின்பற்றுவோம் மாதாஜி. குரு மகாராஜோட அறிவுரைகளை பின்பற்றணும். நம்ம குரு மகாராஜுடைய அறிவுரைகளை பின்பற்றணும். அது சொன்ன ஒழுக்க நெறி கோட்பாடுகளையே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இப்ப நம்ம தீட்சை பெற்றவங்க ஃபுல்லா ஃபாலோ பண்றோம். தீட்சை பெறாதவங்களும் இருப்பாங்க. சாண்டிங் ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம 14 தடவை செய்யறோம். அவங்க இவங்க பிரபுஜி எல்லாம் செய்வாரு, பாகிரேஸ்வரி மாதாஜி எல்லாம் நிறையவே செய்யறாங்க, செய்வாங்க. காஃபி டீ எல்லாம் எனக்கு டீ இல்லாம இருக்க முடியாது மாதாஜி. டீ கிடையாது,
கிடையாது. இப்ப ஆமா எல்லாமே மற்றவங்களும் இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு ஆன்மீக முன்னேற்றத்தை ஆன்மீக முன்னேற்றம் கண்டிப்பா. முன்னெல்லாம் காஃபி டீ குடிக்காம இருக்கவே முடியாது. ஆனா இப்பெல்லாம் அதெல்லாம் அதெல்லாம் யோசிக்கிறது கூட இல்ல. அது கூட டைம் இல்ல. யோசிக்கிறது. ஆனா எல்லாருக்குமே போட்டு கொடுக்குறோம். ஆனா அதுக்கு அதை ஆமா பற்றி இப்ப எண்ணமே ஆமா வர்றது. ஆமா. ஆஹ் நமக்கு வந்துட்டு அத அதனால சுவைக்கணும்ன்றது கூட நம்மளுக்கு அதுல விருப்பமே கிடையாது. அவ்வளவுதான். அது வந்து நமக்கானது கிடையாது. அது வந்து சாப்பிடுற ஒரு அது என்ன சொல்றது? அந்த இதுவே அந்த ருச்சியே போயிடுச்சு. அவ்வளவுதான். அது நம்மளது கிடையாது. விஷயம் இல்லை, எண்ணமும் இல்லை, ஒண்ணுமே இல்லை என்னவும் மாதாஜி. இல்ல. ஆமா. அது நம்மள பத்தி அது வேண்டாத ஒரு வஸ்து. அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா. இந்த சரி. கார்லிக் ஆனியன் எல்லாம் மாத்தாஜி முதல்ல எல்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க எங்க ஆமா. பசங்க வெளியில. ஆமா. ஆமா. நான் எப்போதுமே யூஸ் பண்ண மாட்டேன். ஆ. இங்க வந்தாலும் வந்து வாங்குறது இல்ல. பசங்க வந்தாலும் ஆமா. ஆ. போட்டு தேங்காய் இதெல்லாம் போட்டு வைக்கிறோமா, அவ்வளவு டேஸ்டா இருக்குமா, எப்படிப்பா ஆமா. இப்படி வைக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதான். அது அந்த ருச்சி மாறிடுச்சுன்னா போதும். அவ்வளவுதான். சரி போல் மாதாஜி. வெங்காயம் வெள்ளைப்பூடி இல்லாம இவ்வளவு டேஸ்டா வைக்க முடியுதுன்ட்டு அவங்களுமே குறைச்சிட்டாங்க மாதாஜி. அதான். கண்டிப்பா, கண்டிப்பா மாதாஜி. கண்டிப்பா. அது வந்து அஹ், கண்டிப்பா அந்த அஹ் மாற்றம் வரும். சரி போல். அந்த பிரசாதத்தினுடைய மகிமையும் தெரியுது மாதாஜி. தெரியும். ஹரே கண்டிப்பா. கிருஷ்ணா. பிரசாதம் ஆ. என் பேத்தியினுடைய அக்கா பேத்தி ஆ. நான்லாம் ஹரே போயிட்டு கிருஷ்ணா. அவங்களுக்கு ஆ. ஹரே ரிசீவ் கிருஷ்ணா. டைம்ல சரி. அந்த ஆ. பிரசாதம் எல்லாம் சாப்பிட்டு ஆ. நம்ம அவசியம். படிக்கிற பகவத்கீதை பாகவதம் எல்லாம் அவங்க வீட்டுல இருந்தா படிச்ச ஒரு 3 months ஆ. பிஃபோர் டெலிவரி. அதெல்லாம் கேட்டு கேட்டு அவ நீங்க ஆ. இங்க அந்த சூழ்நிலையில இருந்ததுனால அவசியம். என் பையனும் கிருஷ்ணா மாதிரியே சேட்டை பண்றாமா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப ஹரே சந்தோஷமா இருக்கு மாதாஜி. ஹரி ஹரே போல் கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அருண் பிரபுஜி அட்மிட் பண்ணிருக்கீங்க. சொல்லுங்க. மாதாஜி, நான் என் பேர் அருண் திருமலை. சொல்லுங்க பிரபுஜி. நான் பகவத்கீதை கிளாஸ் அட்டன் பண்ணிருந்தேன். இடையில முடியலன்னு சொல்லிட்டு என்னால் இது பண்ண முடியல, ஃபாலோ பண்ண முடியல. நான் இது ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். என் பேர் அருண் திருமலை. நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் செஷன் அட்டன் பண்ணுறேன். அவசியம் பிரபுஜி. அவசியம். உங்களை நாங்க வந்து ரொம்ப நல்லபடியா நாங்க வெல்கம் பண்றோம். இனிமேல் உங்களுக்கு எந்த இடர்பாடும் இல்லாம நல்லபடியா பக்தியில ப்ராக்ரஸ் ஆகணும். இந்த கிளாஸ்ல நீங்க நல்லபடியா முன்னேற்றம் அடையணும் பக்தியிலன்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அவசியம் மாதாஜி, ஜாயின். மாதாஜி, நான் ஆல்ரெடி இஸ்கான் கோயில் போவேன். அப்புறம் வந்து நைவேத்தியம், காலைல நைவேத்தியம் மட்டும் தான் சாப்பிடுவேன் கம்பல்சரி. ஹரிபோல். ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே நான் ஜெபம் பண்ணுவேன். தோணும்போது நான் ஜெபம் பண்ணுவேன். 16 ரவுண்ட்ஸ் கன்வின்ஸாக பண்ண முடியல தான். ஒரு 4 ரவுண்ட்ஸ் 3 நிற்கும். ஒரு நாள் பண்ணாமல் இருப்போம். ஒரு நாள் 1 அப்படின்னு போகுது. ஒரு மாதிரி இதாகுது. ஸோ அது ஆனால் பழக்கம் வந்துரும். ஹரே சாதனை. கிருஷ்ணா. என்ன பிரச்சனைன்னா, இப்ப எனக்கு வந்து ஸ்ரீ வைஷ்ணவும் பிடிக்கும், கௌடி வைஷ்ணவும் பிடிக்கும். நான் பெருமாள் கோயிலுக்கும் போவேன், கிருஷ்ணனையும் வழிபடுவேன். எனக்கு ஸ்ரீ வைஷ்ணவலயுமே ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இப்போ. அப்படி ஓகே. இருக்கும்பொழுது, எங்களுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே சொல்லிக் கொடுத்தது வைகுண்டம் தான். நான் இப்ப ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு, அதாவது நான் சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சு, ஷீலா பிரபுவோட இந்த ஸ்ரீல்ஸ் தான் பார்த்துட்டு நான் நல்லா சாண்டிங் பண்ணிட்டு இருந்தேன். திடீர்னு வந்து எனக்கு நிறைய படிக்க ஆரம்பிக்கணும்னு நினைச்ச உடனே எனக்கு கொஞ்சம் டைவர்ட் ஆயிடுச்சு. ஸ்ரீ வைஷ்ணவம், கௌடி வைஷ்ணவம் டைவர்ட் ஆயிடுச்சு எனக்கு. சரி, சரி, ஸோ சரி. அதுல சாண்டிங் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. சரி, பட் சரி. என்னன்னா அதுவும் ஒரு நல்ல விஷயம் நினைக்கிறேன். ஏன்னா பெருமாளாவும் நம்ம கும்பிடுறோம், கிருஷ்ணராவுமே கும்பிடுறோம். யாரு ஏன்னா எங்களுக்கு வைகுண்டம் தான் அப்படின்னு சின்ன வயசுல கேள்விப்பட்டது. சரி, சரி. ஸ்ரீவைஷ்ணவ கிட்ட அதான் உயர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. பட் ஸ்ரீலா பிரபுபாதர் எழுதின புத்தகங்களா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே வந்து கௌடி வைஷ்ணவத்துப்படி கோலோக பிருந்தாவனம் அதை விட உச்சத்துல ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் ம், புக்ல வந்து விஷ்ணு ஒரு உயிர்வாழின்னு சொல்லிட்டு வருது பகவத்கீதையில. ஆனா ம், கிருஷ்ணர் விஷ்ணு வேற வேற இல்ல, எல்லாம் ஒண்ணுதான் சொல்றோம். அப்ப ம். அதுதான் புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா ஏன்னா இது புது கான்செப்டா இருந்துச்சு. கிருஷ்ணர் இருந்து 3 விஷ்ணு, காரணகத விஷ்ணு, கர்ப்போதய விஷ்ணு, க்ஷீரோதகஷாய விஷ்ணுன்னு சொல்றோம் இல்லையா? ஆமா, ஆமா. சேம் விஷ்ணு, ராமா, ஆல் ஆர் சேம். எல்லாம் ஸ்ரீராம் சொன்னாலும் சரி, ஹரே கிருஷ்ணா சொன்னாலும் சரி, ஓம் நமோ நாராயண நம சொன்னாலும் சரி, ஒரே மாதிரி தானே ஒரு அந்த ஒரு ஃபீல் கிடைக்கும் அப்படின்னு. அப்படி இருக்கும்பொழுது ஏன் விஷ்ணு ஒரு உயிர்வாழின்னு பகவத்கீதையில வருதுன்ற ஒரு சந்தேகம் இருக்கு. நம்ம ஏன்னா ஹரே எனக்கு கிருஷ்ணா கேள்விப்படாத ஒரு பிரபுஜி. பிரபுஜியுடைய டவுட் சரிதான் மாதாஜி. மாதாஜி இதுல வந்து இந்த கார்ணோத கசாய விஷ்ணுவே மகாவிஷ்ணு தானே சொல்றாங்க. பகவானுடைய விருவங்கன் தானே மாதாஜி. விரிவாக்கம். பகவான் அது ஏன் அவரை வந்து உயிர்வாழின்னு ஜீவசக்தி ஜீவசக்தின்னு சொல்றது இல்லைல்ல. சிவா பிரம்மாவை தான் வந்து இதுன்னு சொல்றாங்க ஜீவசக்தின்னு. விஷ்ணுவை சொல்றது இல்லைல்ல மாதாஜி. சிவாவையும் சொல்ல மாட்டாங்க. பிரம்மால இருந்து ஆரம்பிக்கும் ஜீவசக்தி. பிரம்மா, ஆஹ் ஆமா, சிவாவும் ஒரு உயிர்வாழி பிரம்மா தானே. ஆனா ஆ, சிவாவும் உயிர்வாழி. பிரம்மா இல்ல இல்ல பிரபுஜி. பிரம்மாவில இருந்துதான் மாதாஜி பிரபுஜி வரும். பிரம்மாவில இருந்து தான் வந்துட்டு உயிர் வாழிகள் அப்படின்னு வந்து வரும். ஜீவாத்மாக்கள். சரிங்களா?
லிவிங் என்டிட்டி அப்படின்றது வந்து பிரம்மாலேருந்து தான் வரும். நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணுவோம் பிரபுஜி. இன்னைக்கு கிளாஸ் மட்டும் நம்ம கன்க்ளூட் பண்ணிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். சரிங்களா? நம்ம தெய்வ சக்தி மாதிரி பிரம்மாவோட தெய்வ சக்தி. ஜீவசக்தி அது வந்து இவங்க வந்து விஷ்ணு தத்துவால வருவாங்க. சரிங்களா? அதனால அவங்கள வந்து நம்ம வந்து ஜீவசக்தின்னு நம்ம வந்து எடுத்துக்கிறது வந்துட்டு இதுவா வராது. இதோ இந்த இது கன்க்ளூட் பண்ணிக்கலாம் இன்னைக்கான அத்தியாயத்தை. சரிங்களா? அத்தியாய சாப்டர். ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுல வந்து நம்ம வந்து இந்த விஷயங்கள் நம்ம வந்து பார்த்தோம். அன்பின் பரிமாற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது நம்ம இப்போ பார்த்தது தான். சரிங்களா? சேரிட்டி கொடுக்கறது, எடுத்துக்கிறது, கான்ஃபிடென்ஷியலாக ஷேர் பண்ணிக்கிறது விஷயங்களை, அப்புறம் பிரசாதம் எடுத்துக்கிறது, கொடுத்துக்கிறது. சரிங்களா? இல்லை கன்க்ளூஷன் என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஆச்சாரியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றி பக்தர்களுடன் இந்த 6 வகையான அன்பு பரிமாற்றங்களை மேற்கொள்வதன் மூலம் நம் கிருஷ்ண உணர்வில் முன்னேற முடியும். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஃபாலோ பண்ண ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா, நம்ம வந்து பரம்பரையை ஃபாலோ பண்ணணும். பிரம்மாவை தான் பண்ணியிருக்காங்க. பகவான் வந்து அவங்களுக்கு ஸ்லோக இது அந்த சதுஸ்லோக்கிய வேதத்தை பிரம்மாவோட இதயத்துல பரிமாற்றம் பண்ணாங்க. சரிங்களா? அது அப்படியே அந்த கைடன்ஸை பிரம்மா வந்து ஃபாலோ பண்றாங்க. அதே மாதிரி தப்ப அப்படின்னு சொன்னாங்க பகவான் கர்ப்போதய கஷ விஷ்ணு. அதையும் அப்படி ஏன் எதுக்கு யார் சொன்னது நான் நம்பலாமா வேணாமா எந்த கன்ஃபியூஷனும் இல்லை. என்ன பண்ணாங்க தப்பான்னு அசரீரி கேட்டுச்சு அழகா 2 தடவை தப்ப அவங்க வந்து இது பண்றாங்க தபஸ் பண்றாங்க. அப்ப நம்ம பிரம்மா கிட்ட இருந்து என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சரிங்களா, பகவான் வந்து தப்ப சொன்னாங்க. ஏன் எதுக்குன்னு கேட்கல, அப்படியே ஃபாலோ பண்ணாங்க. அதுக்கப்புறம் பகவான் அவங்களுக்கு வேதத்தை கொடுத்தாங்க, அவங்க இதயத்துல பரிமாற்றம் பண்ணாங்க. அந்த வேதத்தின் முறைப்படி அவங்க கிரியேஷனை கொண்டு போறாங்க. அப்போ ப்ரீவியஸ் ஆச்சாரியர்களை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணோம்னா வாழ்க்கையில என்னைக்கும் நம்மளுக்கு சக்சஸ். சரிங்களா? சரி, அந்த மாதிரி அடிச்சுவடுகளை பின்பற்றி பக்தர்கள்கிட்ட நம்ம பழகும்போது இந்த 6 வகையான விஷயங்களும் மனசுல நல்ல கவனமா வச்சுக்கிட்டு நம்ம வந்து வாழ்க்கையை நம்ம பக்தியில கொண்டு வரும்போது நம்ம கிருஷ்ண உணர்வில் நம்மளால முன்னேற முடியும். அப்ப பக்தர்களுடன் உண்மையான அன்புடன் பழகுவோம், கிருஷ்ண பிரேமையை அடைவோம். அப்ப பக்தர்கள்ன்றவங்க நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. சரிங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அந்த பக்தர்களோட அசோசியேஷன்ல இந்த 6 விஷயங்களையும் நம்ம கவனமா பாதுகாக்கணும். அந்த நிலையில நம்ம என்ன பண்ண முடியும்? கிருஷ்ண பிரேமையை அடைய முடியும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே போல். ஹரே கிருஷ்ணா. நல்லபடியா கிருஷ்ணாவோட அனுகிரகத்துல மகானோட அனுகிரகத்துல நம்ம இன்னைக்கான சாப்டர் இது வேர்ஸ் 4 நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். யாருக்கும் ரிலேஷன் ஷேரிங்ஸ் இருந்தது, உங்களோட ஃபீட்பேக்ஸ், ஏதாவது தவறுகள் இருந்ததுன்னா அதை கரெக்ட் பண்ணணும். சரிங்களா? உங்களோட